ஹலோ மாப்பிள்ள. சொல்கிறேன் இங்கே நேற்றுலேருந்து ஆளே காணோம். ஆமாம் மாப்பிள்ள, என் ஆள் வீட்டில் ஒரே பிரச்சனையாக போயிடுச்சு. அதான் அவளை இழுத்து ஓடி வந்துட்டேன். எது, நீ லவ் பண்ணுறியா? ஆமாண்டா, நான் ஒரு 3.5 வருஷமா லவ் பண்ணுறோம். உனக்கு தெரியாது? 3.5 வருஷமாவா? என்ன சொல்கிற? சரி, நான் கால் பண்ணதே நீ பத்திரமா இருந்துக்கன்னு சொல்லத்தான். பத்திரம்? நான் ஏன்டா பத்திரமா தான்டா இருக்கேன். ஏன்வா, நம்மள ஒரு 20-25 பேர் தேடுறாங்க மாப்பிள்ள. அவங்க என்ன ஏன்டா தேடணும்? என்னடா சொல்ற? என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாரு? நீ தான். இப்ப என்னையும் காணா, அந்த புள்ளையும் காணா, அடுத்து யார் தேடுவாங்க? உன்னதான் மாப்பிள்ள தேடுவாங்க. நீ யார் லவ் பண்றன்னு கூட எனக்கு தெரியாதுடா. அவங்க அண்ணன் காரணம், அப்பன் காரணம், உன்னை அடிச்சு கேட்க வாய்ப்பு இருக்கு மாப்பிள்ள. நீ தெரியாதுன்னே சொல்லு. மச்சான், நிஜமாவே நீங்க எங்க இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாதுடா. உனக்கு தெரியாதுதான் மாப்பிள்ள, இருந்தாலும் நீ தெரியாதுன்னே சொல்லு. என்னடா சொல்ற? அப்புறம் ஒரு நிமிஷம் மாப்பிள்ள. யார் ஏதோ உன்கிட்ட பேசணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா, அந்த அவன்கிட்ட கொடுக்குறேன். பேசு. இந்தம்மா பேசுமா. அந்த பொண்ணுகிட்ட ஏன்டா கொடுக்குற? டே ஹலோ அண்ணா, எப்படி இருக்கீங்க? நீங்கள் செஞ்ச உதவியை நாங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டோம் அண்ணா. உதவியா? மாப்பிள்ள, அது ஒன்றும் இல்லை, வரக்குள்ள வண்டி எடுத்துட்டு வந்துட்டேன். அதுதான் அவன் சொல்லிட்டு இருக்கா. என் வண்டி மாப்பிள்ள, திருத்தணி அடி வர திக்கில வண்டி சாவியோட நிப்பாட்டி இருக்க மாப்பிள்ள. நீ மறக்காம எடுத்துக்க, மறந்துட போற. இது சாவியோட நிக்குதா? அப்புறம் மாப்பிள்ள, இந்த நம்பருக்கு சும்மா கூப்பிட்டுட்டே இருக்காத, சரியா? நான் சிம்மை கழட்டி தூக்கி போட்டுருவேன், போனை பக்கத்துல வித்துருவேன். நீ கூப்பிட்டு உன் போனுக்கு சார்ஜ் இல்லாம போயிட போகுது. அப்புறம் நீ யாரையா கூப்பிடணும்னு நினைச்சா உனக்கு சார்ஜ் டவுன் ஆயிரும் மாப்பிள்ள. நான் யாருக்கிட்ட கூப்பிட போறேன்? நீ போலீஸுக்கோ இல்லை உங்க அப்பா அம்மாவுக்கோ இல்லை உனக்கு யாராவது ஹெல்ப் பண்றதுக்கு லாயருக்கோ கூப்பிடணும்ல மாப்பிள்ள. அதுக்கு தான் முன்னாடியே சொல்றேன். சரி மாப்பிள்ள, நீ பத்திரமா இரு. சரியா? நான் அடுத்த ட்ரிப்பு பாக்குறேன் உன்னை. வைக்கிறேன்டா, பாய். டேய் வைக்காதடா. ஐயோ, என்னவோ கூட்டிட்டு போயிட்டானே. அம்மா, அப்பா, என்னை காப்பாத்துங்க.